Hi friends, welcome back. Now we are going to see Boat Rockerz 335 Smart Earbuds ஒரு ஷார்ட்டான அன்பாக்சிங் வீடியோ பார்ப்போம். உங்களுக்கு ஹெட்ஃபோன், அதுக்கப்புறமா ஒரு சார்ஜிங் கேபிள், உள்ள வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல், அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர் கிளிப்ஸும் கொடுத்துருந்தாங்க. வீடியோ அன்பாக்சிங் ஆல்ரெடி பண்ணும்போது டிக் போட்டிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கான மேனுஃபேக்சரிங் வாரண்டி. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா போட் கம்பெனியோட லைசன்ஸ்டு ஆடியோ பார்ட்னர்ஸ். ஸோ எத்தனை பேர் ஆடியோ பார்ட்னரா இதை படிக்கிறதுலாம் சொல்லிட்டே இல்லை. ஒரு யூசர் மேனுவல், இதை கண்டிப்பாக படித்தே ஆகணும். படித்தாலும் நமக்கு டக்குன்னு ஒன்றும் புரிய போகிறதில்ல, அதனால் ஐடியாக வச்சுருவோம் அப்புறமா. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Type-C சார்ஜிங் கேபிள் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது.